இங்கே பாருங்க, இது வந்து கோவை மாவட்டம் அன்னூர் தாலுக்கா கஞ்சப்பள்ளி கிராமம். நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். இந்த இடத்துல வந்து ஒரு 3 நாளாக வந்து அத்திக்கடவு திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த மெயின் பைப் உடஞ்சி 3 நாளாக வந்து தண்ணி போயிட்டே இருக்குது. யாருமே இதை பற்றி பார்த்தாங்களா இல்லை சொல்லலையா, இல்லை பஞ்சாயத்தில் இதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ அந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். மழைநீர் சேமின்னு சொல்கிறீங்க, மழைநீர் சேமிச்சு என்ன பண்ணுறதுங்க? பஞ்சாயத்து தண்ணி இப்படி போயிட்டு இருக்குது பாருங்கள், தெப்ப குளம் மட்டும் போயிட்டு இருக்குது. மெயின் பைப்பு கோவை மாவட்டம் அன்னூர் தாலுக்கா கஞ்சப்பள்ளி. இது மெயின் ரோடு. இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா?